இந்தியன் மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஐஎம்டியினுடைய அறிவிப்புப்படி ஒரு 4 நாட்கள் முன்னாடியே வந்து நமக்கு ஒரு டீப் டிப்ரெஷன் அரேபியன் கடலில் வரப்போகுது அப்படின்ற ஒரு தகவல் கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து இருக்க மீனவர்கள் வந்து டீப் சி ஃபிஷிங்கை நிறையா பேர் போவாங்க. ஸோ அவங்களுக்கு பாதுகாக்கிறதுக்காக அனைத்து நடவடிக்கைகள் வந்து மாவட்ட நிர்வாகமும் மாநில அரசும் மீன்வளத்துறையும் எடுத்துப்பட்டு வருகிறது. அதில் குறிப்பாக வந்து கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஹார்பரிலிருந்து போகக்கூடிய ஒரு 23 படகுகள் பற்றி தகவல் நம்மக்கிட்ட ஏற்கனவே இருந்துச்சு. அவங்களுக்கு உடனே தகவல் கொடுத்து அவங்களும் இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் அவங்க வந்து திருப்பி கடலூருக்கு வந்துடுவாங்க. ஆனால் நிறைய மீனவர்கள் வந்து அண்மை மாநிலத்தில் இருக்க இப்போ ஹார்பர்ஸ்லேருந்து வெளியே போகிறாங்க. அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்கோம். அனைத்து மீனவர் கிராமங்களுக்கு உடனடியாக தகவல் நம்ம 1ஆம் தேதி 2ஆம் தேதியே கொடுத்துருக்கோம். அதன் பிறகு வந்து இந்தியன் நேவி இந்தியன் கோஸ்ட் கார்டு மூலமாக இந்த தகவல் வந்து மர்ச்சன்ட் ஷிப்ஸ் மூலமாகவும் இந்த தகவல் வந்து கொடுக்கறதுக்காக நாங்கள் எஃபர்ட்ஸ் எடுத்திருக்கோம். இப்போது இந்தியன் நேவியோட இன்ஃபர்மேஷன் படி 2 கப்பல் 2 ஏர்க்ராஃப்ட் வந்து ஏற்கனவே இந்த பணியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு அவங்க தகவல் கொடுத்துருக்காங்க. ஒரு தோராயமாக சொல்லணும்னா நம்ம மாநிலத்திலிருந்து அண்மை மாநிலத்தில் போயிட்டு போன ஒரு 500க்கு மேற்பட்ட படகுகள் இருந்தது. அதில் ஒரு 400க்கு மேற்பட்ட படகுகள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க பாதுகாப்பாக இருக்க போகிறாங்க. மீதி இருக்க 100 பேருக்கு இன்னும் தகவல் கிடைச்சிருக்கா இல்லையா இந்த கன்ஃபர்மேஷன் நமக்கு வரல. ஆனால் அதனால் வந்து தகவல் போகலை அப்படின்னு நம்ம கன்க்ளூட் பண்ண வேண்டாம். இன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் நாங்கள் டைம் கொடுத்துருக்கோம் அனைத்து மீனவர்களுக்கு கடலூருக்கு திருப்பி வர்றதுக்காக. ஸோ இன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் நம்ம காத்துட்டு அதுக்கப்புறம் தான் கணக்கு போட்டுட்டு நமக்கு இந்த தகவல் தெரியும். இப்போ வந்து மீன்வளத்துறை வருவாய்த்துறை மூலமாக வந்து ஒவ்வொரு வீடாக போயிட்டு என்ன யார் போயிருக்காங்க எங்கெங்கே போயிருக்காங்க அந்த தகவல் வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த கணக்கு நமக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி அந்தந்த ஹார்பரில் வந்து யார் கடல்லேருந்து திருப்பி வந்திருக்காங்க அதை நாங்கள் செக் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ மாநில அரசு மூலமாக அங்கங்கே இருக்கிற மீன்வள துறைகள் மூலம் உதாரணமாக வட மாநிலத்தில் இருக்க மகாராஷ்டிரா குஜராத் போன்ற மாநிலத்தினுடைய கடலோர மாவட்டங்களில் இருக்கிற நிர்வாகத்தோடு நாங்கள் தொடர்பில் இருக்கிறோம். அதே போல் லட்சத்தீவில் இருக்கிற நிர்வாகத்தோட தொடர்பில் இருக்கும். ஸோ அதனால் அங்கே இருக்கிற மீனவர்களுக்கு அவங்க அக்செப்ட் பண்ணுறதுக்காக அவங்க தயார் நிலையில் அங்கே இருக்கிறாங்க. அதனால் இப்போ கன்னியாகுமரியில் குறிப்பாக வல்லவில்லையும் சின்னத்துறை இந்த 2 ஊரில் வந்து அதிகமாக மீனவர்கள் டீப் சி ஃபிஷிங்கு போவாங்க. அதனால் அங்கே வந்து ஒரு கண்ட்ரோல் ரூம் வந்து நாங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். மீன்வளத்துறை மூலமாக ஒரு அடிஷ்னல் டைரக்டர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வந்து அங்கே டெப்யூட் பண்ணியிருக்காங்க. கேரளா மாநிலத்திலையும் கொச்சினில் வந்து மீன்வளத்துறை மூலமாக ஒரு ஜாயிண்ட் டைரக்டர் ஆஃபீஸர் வந்து அங்கே இருக்கிறாங்க. அங்கே வந்து அவங்க கோஆர்டினேட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் மாநில அரசின் சார்பாகவும் இந்தியன் நேவி கோஸ்ட் கார்டு சார்பாகவும் அனைத்து முயற்சிகள் வந்து எடுத்துப்பட்டு வருகின்றன. எக்ஸாக்ட் நம்பர்ஸ் போட்டுட்டு சில மெசேஜஸ் வந்து வாட்ஸ்அப்லேயும் சில சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. அது பொறுத்த வரைக்கும் நான் மக்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் என்ன வேண்டுகிறேன்னா இப்போ பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸாக்ட் கன்ஃபார்ம் டேட்டா வந்து யார் இப்போ 1000 இருக்காங்களா 2000 இருக்காங்க அந்த மாதிரி நம்பர்ஸ் போட்டுட்டு தகவல் கொடுத்துட்டு ஒரு அன்அத்தென்டிக் இன்ஃபர்மேஷன் நம்ம இப்போ வந்து படகுகளை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். அந்த தகவல் படி தான் அந்த நம்பர்ஸ் கணக்கு ஃபைனலைஸ் பண்ண பிறகு உங்களுக்கு தகவல் வந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வழங்குறதுக்காக நாங்கள் முயற்சி எடுத்துகிறோம். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வதந்திகள் எதுவுமே நம்ப வேண்டாம். ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் எல்லா எஃபர்ட்ஸ் எடுத்திருக்கோம். ஓக்கியில் வந்து ஒரு கடைசி நேரத்தில் இன்ஃபர்மேஷன் இல்லை புயல் மாட்டிருச்சு. ஆனால் இந்த வாட்டி வந்து டீப் டிப்ரெஷன் இன்ஃபர்மேஷன் வந்த உடனே அதாவது 4 நாடுகளுக்கு முன்னாடியே வந்து அனைத்து டிபார்ட்மெண்ட்ஸ் இந்தியன் நேவி கோஸ்ட் கார்டு வந்து இதில் ஈடுபட்டு எல்லா முயற்சிகளும் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ கட்டாயமாக வந்து அனைத்து மீனவர்களை திருப்பி வர்றதுக்காக அரசு வந்து அனைத்து முயற்சிகளும் எடுத்துக்கொண்டு வருகிறது. ஸோ அதனால் யாருமே வந்து பயப்பட வேண்டாம். நம்பிக்கையோடு வந்து அவங்க இதில் கோஆப்ரேட் பண்ணணும் என்று நான் வேண்டுகிறேன். அதே நேரத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் இணைத்து அனைத்து மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக மழை வரும். அதனால் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்காக கூட மாவட்டம் வந்து முழுவதும் தயார் நிலையில் இருக்கிறது. அந்த கனமழைக்காக 9 ஜோனல் டீம்ஸ் நாங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கோம். அந்தந்த ஜோனல் டீம்ஸ் வந்து அந்தந்த ஜோனில் இருந்துட்டு இதை மானிட்டர் பண்ணுவாங்க. இஓசி இந்த எமர்ஜென்சி ஆப்ரேஷன் சென்டர் வந்து நாங்கள் 24 மணி நேரத்துக்காக இப்போ ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். டேம் லெவல்ஸ் நாங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம்.
அனைவருக்கும் தெரியும் 15ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனமழையால் ஒரு ஃப்ளாஷ் ஃப்ளட் வந்தது. ஆனால் இப்போ வந்து நாங்கள் அதுவும் பார்த்துட்ருக்கோம். அனைத்து அணைக்களை வந்து ரொம்ப பாதுகாப்பான சூழ்நிலையில் இருக்காங்க. அங்கே கெப்பாசிட்டி இருக்குது. மழை வந்தாலும் அந்த அணையில் வந்து அந்த தண்ணி வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்காக இப்போது முடியும். ஸோ அதனால் வந்து மக்கள் பயப்பட வேண்டாம். ஆனால் கனமழை இருக்கும்போது தண்ணி அதிகமாக இருக்கிற இடத்துல அவங்க போகிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். குறிப்பாக குளத்தில் குளிக்கிறதுக்காகவும் இல்லை ஆறில் போகிறதும் அவங்க அவாய்ட் பண்ணலாம் என்று நான் இந்த தொலைக்காட்சி நண்பர்கள் மூலமாக வேண்டுகிறேன். நன்றி. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பார்க்க எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.